அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமையல்காரன். இன்னைக்கு நம்ம சேனலில் அடடே இது என்ன புதுசாக ஒரு சட்னின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்பவே சூப்பரான, வழக்கமாக 4 தோசை சாப்பிட்றவங்க 7 தோசை சாப்பிட்ற அளவுக்கு இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்பவே பொருத்தமான பஜ்ஜி மிளகாய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இன்னைக்கு 4 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேங்க. இது 200 கிராம் இருக்கும். இந்த 4 மிளகாய்களையும் முதல்ல நறுக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து ஒரு கடாயில 1 to 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, இந்த எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 காய்ந்த மிளகாய், 5 பல் பூண்டு, 1 நறுக்கண பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு, இந்த பெரிய வெங்காயம் கண்ணாடி போல ஆகிற வரைக்கும் மட்டும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்து நாம நறுக்கி வச்ச பஜ்ஜி மிளகாய் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் இந்த கடாயில் சேர்த்துட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, 1 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலை சேர்த்துட்டு இந்த பஜ்ஜி மிளகாய 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. பஜ்ஜி மிளகாயோட பச்சை வாசனை எல்லாமே போற வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு ஆற வச்சுட்டு இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு மிக்சியில இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆனால் இட்லி தோசைக்கு இந்த மாதிரி கெட்டியான சட்னி தான் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து ஒரு தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, இந்த எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து தாளிச்சு இதை அப்படியே இந்த சட்னிக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பஜ்ஜி மிளகாய் சட்னி ரொம்பவே சூப்பராக ரெடியாகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் சமையல்காரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. டேக் கேர்.